எல்லாமே நல்லா நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு த்ரில்லர் படம் பார்க்குற மாதிரி அடுத்தடுத்து என்ன நடக்கும்ன்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு நாட்டு வச்சு கொஞ்சம் நல்ல திரைக்கதையை மாற்றிருக்கலான்னு தோணுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்ல ஒரு பிரேக் கொடுத்தாங்க. செகண்ட் ஹாஃப் அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுவும் செகண்ட் ஹாஃபும் அப்படியே ஸ்லோவாக தான் போகுது. மற்றபடி விஜய் ஆண்டனி மற்ற எல்லா ஆக்டர்ஸுமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஜாதி ரீதியாவோ மத ரீதியாவோ நம்மளை வந்து தூண்டி விடுறாங்க. நம்ம அது முழுக்க இருக்கும் அதை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றது அரசியல்வாதிகளோ அல்லது தீவிரவாதிகளோ மற்றவங்களும் எப்படி பயன்படுத்திக்கிறோம், ஒரு சராசரி மனிதனமெல்லாம் எப்படி ஏவப்படுதுன்றதை இந்த படம் வந்து ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கு. தியேட்டரில் எல்லாருக்குமே வந்து ஒரு வைபிங்கான சீன் என்னென்னா, செகண்ட் ஹாஃபில் வந்து நம்ம ஹீரோ சார் விஜய் ஆண்டனியை வந்து ஒரு கமிஷன் ஆஃபீஸ்க்குள்ளே லாக் ஆகிடுவாங்க. அங்கேருந்து அவங்க எஸ்கேப்பே ஆக முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்க ரொம்ப கூலாக எஸ்கேப் ஆவாங்க. அந்த சீன் வந்து படத்தில் காமெடியில்னால எல்லாருக்கும் ஒரு சிரிப்பு, ஒரு அது நல்லாயிருக்கும். செம்மப்பா நம்மளே தப்பிச்சு வெளியே வந்த மாதிரி ஒரு ஃபீல் நல்லா இருந்துச்சு. ஆனால் த்ரில்லர்ன்றதுனால த்ரில்லர் அந்த இதே மூடே இல்லை, ஏதோ போல போன மாதிரி இருக்குது.